சோம்பு, அதிமதுரம், தனியா, இது 3 மட்டும் தேவையான பொருட்கள். கேஸ் ஆன் பண்ணிக்கிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும். 2 டம்ளர் தண்ணிக்கு 1 டம்ளர் பாதியா ஆன பிறகு எடுத்துட வேண்டியதுதான். சோம்பு 1 டீஸ்பூன் போடணும். இது அதிமதுரம் வேறு, இதை நசுக்கி வச்சிருக்கேன். இது ஒரு பீஸ். தனியா 1 டீஸ்பூன். இது சின்ன டீஸ்பூன் இருக்கிறதுனால 2 டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு மீடியமான டீஸ்பூனாக இருந்தால் 1 போட்டாலே போதும். அவ்வளோதாங்க. இதை கொதிக்கணும். 2 டம்ளர் தண்ணியை 1 டம்ளர் தண்ணியாக பாதி ஆன பிறம் எடுத்துட வேண்டியதுதான். இது வந்து அல்சருக்குலாம் நல்ல அல்சர் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெலாம் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. அரு மருந்து கூட சொல்லலாம், அவ்வளோ எஃபர்ட் இருக்கும். இது ரொம்ப நெஞ்சு எரிச்சலாக இருக்குது, வலி தாங்க முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் இந்த கஷாயத்தை குடித்தா உடனே ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீடியம் சைஸில் வச்சாவே போதும் கேஸு. மினிமம் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாவே போதும். தொண்டை கரகரப்பாக இருக்குது, ஒரே தொண்டை வலிக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதை குடிச்சிங்கனாவே உடனே நல்லா ரிலீஃப் கிடைக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு கஷாயம். இப்போது எடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து கப்பில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா தேன், வெல்லம் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கஷாயம் ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.